ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அனிக்ரீஷ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு 2 இன்க்ரீடியன்ஸ் வச்சு பார்க்குறோம். தூதுவளை ப்ளஸ் ஓமவல்லி இலை. ஓகேவா? இது ரெண்டும் வச்சு என்ன பார்க்கலாம்னு பார்த்தாக்கா, அதிகப்படியாக ஜலி வந்துட்டு உறங்கியிருக்கு. நான் வந்துட்டு நிறைய மெடிசின் சாப்பிட்றேன், அப்புறம் எனக்கு வந்துட்டு வெளில வர மாட்டேங்குது. நிறைய டேப்லெட் சாப்பிட்றேன், கோல்டுக்காக நிறைய டேப்லெட் சாப்பிட்றேன். அதுமாதிரி ஜலி நெஞ்சில் உறங்கியிருக்குன்னு டாக்டர்ஸ் வந்துட்டு டேப்லெட் சாப்பிட சொல்கிறாங்க அப்படின்லாம் உள்ளவங்க. அப்புறம் குழந்தைகளுக்கு வந்துட்டு அதிகமாக ஜலி இருக்குது, சின்ன குழந்தைங்களுக்கு யாருன்னா சின்ன வயசுலேருந்து 50, 60, 70க்கு மேலே உள்ளவங்க வரையும் இது சாப்பிட்லாம். இது வந்துட்டு எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் கிடையாது. வெரி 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 குட் ஃபார் கோல்டு, ஃபீவர் எல்லாமே. ஓகேவா? அந்த நெஞ்சிலெல்லாம் சளி உறங்கியிருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்லிடுவாங்க. அது வந்து சில பேருக்கு வந்துட்டு வேறு மாதிரி மாறிடும். ஸோ அது மாதிரிலாம் ஒன்றும் பயப்படாதீங்க. ஃபர்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இந்த தூதுவளை எங்கே இருந்தாலும் போய் பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. கிராமப்புறங்களில் நிறையா கிடைக்கும், சிட்டிலையும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குது. ஓகேவா? இப்படி தான் இருக்கும், முள்ளாக இருக்கும் பாருங்கள். இலையிலையும் முள் இருக்கும், அது பேக் சைட்லேயும் முள் இருக்கும், தண்டு எல்லா சைட்லேயுமே முள் இருக்கும். இது பேர் தான் தூதுவளை. ஓகேவா? அடுத்து வந்துட்டு ஓமவல்லி இலை. இந்த ஓமவல்லி இலையை பார்த்துக்கோங்க. இதை வந்து பறித்தாலே போதும், நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அவ்வளோ வீடு ஃபுல்லாக ஒரே ஸ்மெல்லாக இருக்கும். இது அது மாதிரியும் ஒரு அற்புதமான மருந்து. இதையும் எடுத்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, தூதுவளையை வச்சு ஜலிக்கு வந்துட்டு நெஞ்சில் சளி வாங்கியிருக்கு, நார்மலான சளி கோல்டாக இருக்குது அப்படிலாம் உள்ளவங்க வந்துட்டு ஃபீவரிஷாக இருக்கவங்களுக்கு வந்துட்டு அந்த டயத்தில் இந்த இலையெல்லாம் கிடச்சிச்சு அப்படின்னாக்கா, இதை வந்துட்டு ரசம் எப்பொழுதும் நார்மலாக வைக்கிறோம் பார்த்தீங்களா, பூண்டு மிளகு ரசம், அதே மாதிரி தான் அந்த பூண்டு மிளகு ரசம் வைக்கும்போது இதையும் அதில் நல்லா அரைச்சி போட்டுருங்க. நம்ம அந்த நார்மலாக ரசம் வந்துட்டு முறைச்சி வந்தோன்னே இறக்கிடுவோம். இது வந்து நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு இறக்குனா போதும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கொதிக்க விட்டு இறக்கி நல்லா ஒயிட் ரைஸில் விட்டு அந்த ரசத்தை நல்லா பிணைஞ்சிருக்கு, சாப்பிட்டா சரியாயிடும். தென் வந்துட்டு இதில் வந்து இன்னொன்று இருக்குது. ரசம் வைக்கலாம், அப்புறமேட்டுக்கு இது வந்துட்டு அடை செஞ்சு சாப்பிடுவாங்க, தென் துவையல் செஞ்சு சாப்பிடுவாங்க. இந்த ஓமவல்லி இலையும் அதே மாதிரி தான், அடை செய்கிறதுக்கு ரொம்ப பயன்படுத்துவாங்க. இது வந்து குழம்புலையும் யூஸ் பண்ணலாம், ஆனால் எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னா தெரியாது. பட் ஆனால் அடை செய்கிறதுக்கு வந்து இந்த இலை மட்டும் இருந்தாலே போதும். உங்களுக்கு ரெண்டில் எது கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. ஓகேவா? ரெண்டுமே கிடச்சின்னா ரெண்டுமே எடுத்துக்கோங்க, ரொம்ப ஒரு பெனிஃபிட்டு. ஓகேவா? அதனால தான் நான் இதுலனா அது ரெண்டுமே ஒரு வீடியோவில் ரெண்டு டிப்ஸ் கொடுக்கணும். ஓகேவா? அதுக்காக தான் 2 எடுத்து வச்சுருக்கேன். இந்த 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 தூதுவளை எடுத்துக்கோங்க, இந்த ஓமவல்லி இலையை எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி பூச்சி இல்லாமல் கழுவிட்டு மண்ணெல்லாம் இல்லாமல் கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு நான் சொல்ல போகிற இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஜீரகம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, மிளகு கொஞ்சம் எடுத்துக்கோங்க, பூண்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்கனாக்கா, முதல் நாள் நைட்டே ரைஸ் வந்து நீங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ, எத்தனை பேருக்கு கோல்டாக இருக்குது அப்படின்னு பார்க்க தேவையில்லை, எல்லாருமே ஃபுட்டு வந்து சாப்பிட்லாம். எத்தனை பேர் இருக்கோ அத்தனை பேருக்கு ஏற்றாப்புல அரிசி வந்து ஊற வச்சுருங்க. வெறுமன அரிசி போதும். நம்ம நார்மலாக புழுங்கல் அரிசி இட்லிக்கு போடுவோம்ல, அந்த அரிசியை ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு காலைல எழுந்துச்சி அதை நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் போட்டு வரமிளகாய் நான் வந்து காட்ட மறந்துட்டேன், சாரி. வரமிளகாய் போட்டுக்கோங்க, இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இது எல்லா இன்க்ரீடியன்ஸும் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி இதையும் அரைச்சி அந்த ரைஸில் வந்துட்டு ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு போட்டு ஊற்றிட்டு தோசைக்கல்லை வச்சு அதில் அப்படியே கொஞ்சம் லைட்டாக தோசை மாவு மாதிரி வர வச்சுட்டு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அடைன்னா கெட்டியாக இருக்கும், நல்லா அடை மாதிரி ஊற்றிட்டு அது மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் அப்படியே லைட்டாக சுற்றிலும் ஊற்றி விட்ருங்க. ஊற்றி விட்டு 2 சைடு நல்லா ரோஸ்ட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாக்கா நல்லெண்ணெய் ஊற்றி கொடுக்கணும். ஓகேவா? வேறு எந்த ஆயில் யூஸ் பண்ணாதீங்க, நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். அதான் வெரி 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 குட். ஓகே, அது மாதிரி சாப்பிட்லாம். தென் இன்னொன்று இருக்குது, அது எப்படின்னு காட்டுறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சது பேனை வச்சு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெயை ஊற்றிட்டு அதில் இந்த அரைச்சி வச்ச மிக்சரை அதில் ஊற்றிட்டு கடுகு போட்டு அப்புறமேட்டுக்கு இந்த மிக்சரை அரைச்சி வச்சது அதில் ஊற்றிட்டு தென் வந்துட்டு அந்த வாட்டர் வந்து எவாப்ரேட் ஆகிறது வரையும் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. அப்புறமேட்டுக்கு அந்த வாட்டர் எவாப்ரேட் ஆனோன்னா நமக்கே தெரியும் துவையில் எந்த கண்டஸ்டன்ட்க்கு வரணும் அப்படின்னு. இதோட ப்ளஸ் வரமிளகாய் ஆட் பண்ண மறந்துடாதீங்க, ஆட் பண்ணுங்கள். நான் வைக்க மறந்துட்டேன். ஓகேவா? ஓகே, இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வர உங்களுக்கு உள்ள ஜலி ப்ராப்ளம்ஸ் எல்லாமே க்யூர் ஆகிரும். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் என்னால் இப்போ செல்ஃபாக எடுக்கிறதுனால என்னால் பண்ண முடியலை, இதை செஞ்சு காட்ட முடியலை. தென் நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே செஞ்சு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.